இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிஎன்சி மிஷினில் சிம்பிளாக ஒரு ப்ரோக்ராம் எப்படி மேக் பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். சிஎன்சி மிஷினோட சிம்பிள் டர்னிங் ப்ரோக்ராம் ஸ்டார்டிங்கில் ப்ரோக்ராம் நம்பர் இருக்கும். ப்ரோக்ராம் நம்பர் ஃபஸ்ட்டு ஓன்னு ஸ்டார்ட் பண்ணி அதுக்கடுத்து 4 டிஜிட்டில் இருக்கும். 001 அப்படின்னு நான் இப்போ கொடுத்துருக்கேன். அப்படின்னா இந்த 4 டிஜிட்டில் நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பிளாக் நம்பர் இருக்கும், N1 அந்த மாதிரி இருக்கும். N1 N2 N3 அந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். அது நம்ம எத்தனாவது பிளாக் யூஸ் பண்ணுறோன்றதை நம்ம கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் G28 அப்படிங்கிறது ஹோம் பொசிஷனை குறிக்கும். U0 W0ங்கிறது யூங்கிறது எக்ஸையும் டபிள்யூங்கிறது இஜட்டையும் குறிக்கும். 0ன்றது ஹோம் பொசிஷன். அதுக்கப்புறம் T0101ங்கிறது டூல் நம்பரை குறிக்கும். ஃபஸ்ட்டு 2 டிஜிட் டூல் நம்பரையும் அதுக்கப்புறம் இருக்கிற 2 நம்பர் ஆஃப்செட் நம்பரையும் குறிக்கும். அதுக்கப்புறம் G92S 1500 கொடுத்துருக்கோம். அது என்னென்னா RPM எவ்வளோ டூல் ரொட்டேட் ஆகணும் செக் அப்படின்றது குறிக்கும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கடுத்து செகண்ட் ஸ்டெப்பில் பார்த்திங்கன்னா G96 அப்படின்னு இருக்கும். அது என்னென்னா ஸ்பிண்டிலோட ரொட்டேஷனை குறிக்கும். ரொட்டேஷன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு RPM ஒன்று கொடுக்கணும். அது S300ன்னு நம்ம கொடுத்துருக்கோம். அது கிளாக் வைஸாக கவுண்டர் கிளாக் வைஸான்றதை நம்ம டிசைட் பண்ணிக்கணும் டூலை பொறுத்து. அது M3 M4 அப்படின்னு ஏதாவது ஒரு இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும் டூலுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் G0X30 Z10.M7 அப்படிங்கிறது என்னென்னா ஃபஸ்ட்டு ரேப்பிடில் போகணும், X30 நிற்கணுன்றது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது M7ன்னு கொடுத்துருந்தது பார்த்திங்கன்னா கூலண்ட் ஆயில் ஆன் பண்ணணும் அப்படின்றத குறிக்கும். M கோடு G கோடு பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்களாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் Z4.0 அப்படின்றது என்னென்னா டூல் ரேப்பிடில் போய் ஒரு 4 mm முன்னாடி போய் நிற்கணும் அப்படின்றது தான் அது. அதுக்கப்புறம் இந்த வேல்யூ G1 G0 இது எல்லாமே நமக்கு அங்கே ஜாபுக்கு ஏற்ற மாதிரி ப்ரோக்ராமுக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் வேல்யூ கொடுத்துக்கலாம். இது ஸ்டாண்டர்டாக இது தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. Z-11.0 அப்படின்னா இப்போ Z -11 mm போகணும் அப்படின்னு அர்த்தம். Fன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. F0.25 அப்படிங்கிறது ஃபீடு, எவ்வளோ ஃபீல்டில் கட் எடுக்கணும் அப்படிங்கிறத குறிக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு லைன் இருக்குது அப்படின்னா இப்படி போயிட்டு இப்படி கட் எடுத்துகிட்டு இப்படி வரணும், இந்த மாதிரி ஸ்கொயராக டர்ன் பண்ணணும் அப்படின்றதுனா இப்படி இந்த லைன் இந்த மாதிரி பொசிஷனில் போயிட்டு இப்படி போய் இப்படி கட் ஆகணும் அப்படின்றத தான் இந்த டர்னிங் ப்ரோக்ராமில் மீனிங்கு. இதில் நீங்கள் எவ்வளோ சைஸ் வேணுன்றதை நீங்கள் உங்களுக்கு ஜாபுக்கு ஏற்ற மாதிரி டைமென்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ப்ரோக்ராம் நம்பரை மாற்றிக்கலாம். இது ஸ்டாண்டர்டாக இது தான் போடணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு ஜாபுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அங்கே ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த எக்ஸ் வேல்யூ இஜெட் வேல்யூ எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். இது நான் உங்களுக்கு சும்மா எக்ஸாம்பிளுக்காக தான். -12.5 X13.0 ஃபீடு 0.30 இது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கட் எடுக்க போகுது அப்படின்றதுக்காக கொடுத்துருக்குது. G0ங்கிறது ரேப்பிடில் போகிறதுக்காக ஒரு டூல் எந்த பொசிஷனில் ஸ்டார்ட் ஆகி எந்த இடத்துல போய் முடியணும் அப்படின்றத இந்த நம்ம கொடுக்குறோம். அதுதான் இந்த ஸ்டெப்போட மீனிங்கு. அதுக்கடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா G1 அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம். G1ன்றது என்னென்னா G01 தான் G1ன்னு சொல்லுவாங்க. G01ன்றது ஆல்ரெடி நம்ம ஃபீட் பொசிஷன்னு சொல்லியிருக்கோம், கட்டிங் ஸ்டோக்கு. G0ங்கிறது ரிட்டன் ஸ்டோக்கு. இப்போது ஒரு பொசிஷன்லேருந்து கட் ஆகி டூல் ரிட்டனில் வர்ற இடங்களில் ஃபுல்லாக G0 கொடுக்கணும். X13 W0.5 அப்படிங்கிறது இந்த வேல்யூ நமக்கு ஸ்டாண்டர்டு கிடையாது. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி G0X வேல்யூ அது ரேப்பிடில் போகும். அது எப்போயுமே மைனஸில் நம்ம கொடுக்கக்கூடாது. ரேப்பிடில் போகிறப்போ மைனஸில் நம்ம கொடுக்குறப்போ பார்த்திங்கன்னா டூல் ஜாபில் இடிச்சிடாமல் இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் G28 U0
W0 அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த வந்து டூல் வந்து ரிட்டன் பொசிஷனுக்கு போனதுக்கப்புறமா அது வந்து ஸ்டாண்டர்டாக எப்பயுமே ஹோம் பொசிஷன் போய் தான் ஸ்டாப் ஆகணும். இப்போ இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற கண்டிஷனில் கடைசியாக நம்ம கொடுக்க வேண்டிய மெனு தான் G28U0W0ங்கிறது. அது வந்து ரிட்டன் ஹோம் பொசிஷனில் போய் நிற்கணும். அதுக்கப்புறம் M9ங்கிறது கூலண்ட் ஆயில் ஓடிட்டு இருந்திருக்கும். அந்த கூலண்ட் ஆயிலை ஸ்டாப் பண்ணுறதுக்கு M9ம், அதுக்கப்புறம் பிளாக் ஆப்ஷன் ஸ்டாப் கண்டிஷனுக்கு M1 கொடுத்துடணும். அதுக்கப்புறம் M30 அப்படின்னு நம்ம கொடுத்து எண்டா பிளாக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டாப் ஆகிடும். மிஷின் வந்து ஸ்டாப் கண்டிஷனுக்கு போயிடும். இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு மிஷினை வந்து ரன் பண்ணி டர்ன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து எண்ட் ஆகிடும், ஜாபும் கம்ப்ளீட் ஆகிடும். இது வந்து சிம்பிளாக ஒரு டர்னிங்க்காக நம்ம வந்து ஒரு ப்ரோக்ராம் மேக் பண்ணியிருக்கோம். இதுலேயே அடுத்தடுத்து நிறையா கிரிட்டிக்கலான ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்கும். நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.